Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பண்ண போறோம்னா இட்லி பொடி தாங்க பண்ண போறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கருப்புளுந்து, கருப்பெள்ளு, நீட்டு காஞ்ச மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகு, கல்லுப்பு. இப்போ பேனை ஹீட் பண்ணிவிட்டு கருப்புளுந்தை தனியாக வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம் கருப்புளுந்துக்கு பதில். ஆனால் கருப்புளுந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கு குறிப்பாக ரொம்ப நல்லது. இடுப்பு வலிலாம் வராமல் பார்த்துக்கோ. ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் வரும். இப்போ கருப்பு எள்ளு வறுத்து எடுத்துக்க போகிறேன். அது எப்படின்னா அது தன்னால் பொரிஞ்சு வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ நான் நீட்டு காஞ்ச மிளகாவையும் கருவேப்பிலை, மிளகு வறுத்து எடுத்துக்க போகிறேன். மிளகு ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம அரைக்கும் போது பெருங்காயத்தையும் ஆட் பண்ணி அரைச்சிக்கணும். நான் கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் நார்மல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக நம்மளோட இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டோன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் இட்லி, தோசைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.